பாண்டி போனீங்கன்னா இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ரைடுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா 250 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து லைஃப் ஜாக்கெட்டை போட்டு போட் ஏறி போனா சுத்தியும் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட், கடலுக்கு போற இந்த தண்ணி வேற செம்ம அட்வென்ச்சரஸா இருந்துச்சுங்க. சன்செட்ல சூரியன் கடல் தண்ணி கிட்ட வரும்போது சும்மா தங்க மாதிரி ஜொலிச்சுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியா போய் என்ஜாய் பண்ண செம்மையான போட் ரைடு. போற வழியெல்லாம் ஹார்பர், அப்புறம் பொன்னியின் செல்வன் மூவில வர ஒரு ஸ்பாட்டு எல்லாம் இருக்கு. பட் நாங்க லேட்டா போனனால போக முடியல. நீங்க பாண்டி போனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, திரும்பி வர மனசே இருக்காதுங்க. இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் டீடைல்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பாண்டி போற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. உங்களை இதே மாதிரி இன்னும் அழகழகான இடத்தோட சந்திக்கிறேன். Until then, tata bye bye.